friends, welcome to SS channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். இது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி சொல்றதை விட ஒரு பெஸ்ட் சயின்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இந்த ரெசிபியை டேஸ்ட் பண்ணாமங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ரெசிபி என்னன்னு தெரிஞ்சுக்கிறது முன்னாடி எங்களோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த தீபாவளி சீசன்ல நம்ம நிறைய ஸ்வீட் எல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். என்னதான் ஸ்வீட் சாப்பிட்டாலும் ஃபைனலா ஒரு காரசாரமா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பா நம்ம தேடுவோம். அந்த மாதிரி காரசாரமா காராபூந்தி எப்படி பண்ணலாம்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நார்மலா கடையில கிடைக்கிற மாதிரி காராபூந்தி எப்படி பண்ணலாம்ன்றதும் அதே காராபூந்தியை வச்சு அவள் எல்லாம் சேர்த்து அவள் மிச்சர் எப்படி பண்ணலாமோ ரெண்டு விதமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். காராபூந்தி செய்யறதுக்கு ஒரு பவுல்ல ஒரு கப் நிறைய கடலை மாவு எடுத்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்ப இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப இது கூட கொஞ்சம் தண்ணி ஊத்தி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மாவு வந்து கட்டி கட்டியா இருக்க கூடாது. அங்கங்க கட்டி கட்டியா ஆயிடுச்சுன்னா காராபூந்தி நல்லா வராது. சோ கட்டி இல்லாம நல்லா மாவு வந்து தண்ணியில கரைச்சு விடுங்க. ரொம்ப தண்ணியாவும் இருக்க கூடாது. இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து அதே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்ப எந்த கட்டியுமே இல்ல, மாவு நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி கரண்டில எடுத்து ஊத்துனோம்னா கட்டி இல்லாம நல்லா விழுகணும். இப்போ ஒரு கடாயில எண்ணெயை சூடு பண்ணிடலாம். காராபூந்தி செய்யறதுக்கு இந்த மாதிரி கரண்டி நீங்க எடுத்துக்கலாம். இதுல நம்ம ஊத்தியும் காராபூந்தி செய்யலாம். இதுல நம்ம ஊத்தணும்னா சம்டைம் வெளியில வரும். பட் உங்கள்ட்ட இந்த கரண்டி இருக்குன்னா இது நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். இல்லன்னா காராபூந்தி கரண்டினே தனியா விக்கிறாங்க. சோ இந்த மாதிரி நம்ம கரண்டி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மாவு ஊத்தணும்னா வெளியில மாவு வந்து சிந்தாம இருக்கும். கரெக்டா ஓட்ட வழியா மாவு போகும். இந்த மாதிரி கரண்டி எடுத்துட்டு நம்ம இதுக்கு மேல மாவை ஊத்திக்கலாம். மாவு நம்ம ஊத்திட்டு லைட்டா நம்ம இந்த மாதிரி தட்டினாலே போதும். அழகா பூந்தி வந்து எண்ணெயில விழுந்துரும். பாருங்க, இந்த மாதிரி அழகா வந்து விழுகும். ஹை ஃப்ளேம்ல பண்ணாம மீடியம் ஃப்ளேம்ல பண்ணுங்க. நல்லா பூந்தி இந்த மாதிரி விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம கரண்டியை வச்சு உடனே நம்ம மிக்ஸ் பண்ண கூடாது. சம்டைம் வந்து பூந்தி எல்லாமே ஒட்டிரும். இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டா வந்து நம்ம மேல நம்ம பிரஸ் பண்ணி லைட்டா மூவ் பண்ணணும். காராபூந்தி கொஞ்சம் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படினாலும் மிக்ஸ் பண்ணி விடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் மேல வந்து இந்த மாதிரி லைட்டா பிரஸ் பண்ணாலே நல்லா உதிரி உதிரியா காராபூந்தி வந்துடும் நமக்கு. இப்ப நல்ல மொறு மொறுன்னு காராபூந்தி நல்லா வெந்துருச்சு. இப்ப இத நம்ம ஒரு பிளேட்ல மாத்திடலாம். எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் வடிகட்டி அதுக்கப்புறம் பிளேட்ல மாத்துங்க.
இப்போ இதே போல அதே நம்ம மாவு ஊத்தி காராபூந்தி ரெடி பண்ணிடலாம். பாருங்க, நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது பூந்தி எல்லாமே நல்லா தனித்தனியா வரும். பூந்தி கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம தாராளமா எப்படினாலும் மிக்ஸ் பண்ணி பூந்தி நம்ம வெளியே எடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா அது வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா சம்டைம் நல்லா ஒட்டிடும். அதுக்காண்டி தான் நான் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ண சொல்றேன். எல்லாமே பூந்தியா நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்ப எண்ணெயில 1 கப் நிறைய வேர்க்கடலையை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். கடலை நம்ம ஃப்ரை பண்ணும்போது நம்ம பச்சை கடலை தான் ஃப்ரை பண்றோம். சம்டைம் கடலை வெடிக்கும். சோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்து பண்ணுங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இத ஒரு பிளேட்ல தனியா எடுத்து வச்சிடலாம். இப்போ 10-15 பூண்டு எடுத்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு தோலோட சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணலாம். கோல்டன் பிரவுன் கலர்ல வரணும். அந்த லெவல் வர வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, பூண்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இது ஒரு பிளேட்ல தனியா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 1 கப் நிறைய முந்திரி பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இப்ப முந்திரி பருப்பு நல்ல கோல்டன் பிரவுன் கலர்ல வந்துருச்சு. இப்ப இத தனியா ஒரு பிளேட்ல மாத்திடலாம். அதே நம்ம எண்ணெயில 1 கப் நிறைய அவல் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அவளோட கலர் மாறாம பாத்துக்கோங்க. ரொம்ப ஃப்ரை ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இப்ப இத நம்ம ஒரு பிளேட்ல மாத்திடலாம். அவல் போட்ட உடனே டக்குன்னு ஃப்ரை ஆயிரும். ரொம்ப நேரம் எல்லாம் ஃப்ரை பண்ணிடாதீங்க. அவளோட கலர் மாறிடுச்சுன்னா கருகுன மாதிரி ஆயிடும். சோ போட்ட உடனே எடுத்துருங்க. ஒரு கப் நிறைய கிஸ்மிஸ் பழம் எடுங்க. இப்ப இத எண்ணெயில போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ்ங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ சேர்த்துக்கோங்க. கிஸ்மிஸ் பழம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இது ஒரு பிளேட்ல மாத்திடலாம். இப்போ 1 கப் நிறைய பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இதை எண்ணெயில போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாதாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இத ஒரு பிளேட்ல மாத்திடலாம். ஃபைனலா கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கேன். இப்ப இத நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்ப இத ஒரு பிளேட்ல மாத்திடலாம். அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்ப நம்ம காராபூந்தி ரெடி பண்ணிடலாம். நம்ம ஃப்ரை பண்ண காராபூந்திய ரெண்டா நான் பிரிச்சிருக்கேன்.
பாதி வந்து ஒரு பவுல்ல எடுத்திருக்கேன், பாதி ஒரு பிளேட்ல எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம காராபூந்தி சிம்பிளா எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்ப பவுல்ல பாதி காராபூந்தி எடுத்து வச்சிருக்கேன். இது கூட இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பூண்டுல பாதி வந்து இதுல சேர்த்துக்கிறேன். ஒரு 6ல இருந்து 7 பூண்டு வர மாதிரி சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முந்திரி பருப்புல 1/2 கப் இதுல சேர்த்துக்கிறேன். 1/2 கப் ஃப்ரை பண்ண வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இப்ப இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதாங்க, நல்ல காரசாரமா காராபூந்தி ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம நார்மலா கடையில வாங்குற காராபூந்தி தான். அவ்வளவுதான், டேஸ்டியான காராபூந்தி ரெடி ஆயிடுச்சு. காராபூந்தி எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த டேஸ்டியான ரெசிபிய நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நம்ம செஞ்ச காராபூந்தில பாதி வந்து நார்மலா கடையில கிடைக்கிற மாதிரி காராபூந்தி எப்படி பண்ணலாம் பார்த்தோம். இப்ப பேலன்ஸ் இருக்க காராபூந்தி வச்சு அவல் மிக்சர் மாதிரி எப்படி பண்ணலாம் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பேலன்ஸ் இருக்க காராபூந்தி ஒரு பிளேட்ல நான் எடுத்திருக்கேன். இப்ப இது கூட மிச்சம் இருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். 1/2 கப் முந்திரி பருப்பு ஃப்ரை பண்ணதை சேர்த்துக்கலாம். 1/2 கப் கடலை ஃப்ரை பண்ணதை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 கப் நிறைய கிஸ்மிஸ் பழம் ஃப்ரை பண்ணோம், அதை இதோட சேர்த்துக்கலாம். 1 கப் நிறைய ஃப்ரை பண்ண பாதாம இது கூட சேர்த்துக்கலாம். 1 கப் நிறைய ஃப்ரை பண்ண அவல் எல்லாமே இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்ப இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்ம போட்ட மசாலா எல்லாமே எல்லாத்தோடயும் நல்லா மிக்ஸ் ஆகும். பொறுமையா எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. என்னெல்லாம் நம்ம இதுல சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இது சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் காரமாவும் அதே நேரம் லைட்டா இனிப்பு டேஸ்டும் கலந்து வரும். அது சாப்பிடுறதுக்கு ரொம்ப டிஃபரெண்டாவும் டேஸ்டியாவும் இருக்கும். அவ்வளவுதாங்க, டேஸ்டியான காராபூந்தி மிக்சர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது அவல் மிக்சரும் சொல்லலாம். காராபூந்தி சேர்த்து அவல் மிக்சர் எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். இந்த அவல் மிக்சர்லயும் சரி காராபூந்திலையும் சரி ஃபைனலா நம்ம மிளகாய் பொடி சேர்த்தோம். நீங்க எவ்வளவு காரம் சாப்பிடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மிளகாய் பொடியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளிக்கு நிறைய ஸ்வீட் பண்ணுவீங்க. அதோட காரமான ரெசிபியான இந்த காராபூந்தியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் எப்படி வந்தது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்ப அப்படியே லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் தீபாவளி ஸ்பெஷலா டிஃபரெண்டான ஒரு வீடியோல உங்களை நான் பாக்குறேன். பாய்.